சைக்ளோன்ஸ் அதாவது புயல்கள். கடலில் உருவாகிற இந்த சைக்ளோன்ஸ் வெவ்வேறு பெயர்களை கொண்டிருக்கு. அதாவது ஹரிகேன்ஸ், டைஃபூன்ஸ், சைக்ளோன்ஸ் என வெவ்வேறு பெயர்கள் அழைக்கப்பட்டாலும் அனைத்துக்கும் அர்த்தம் ஒன்று தான், புயல்கள். முதல்ல ஹரிகேன்ஸ். அட்லாண்டிக் ஓஷனில் உருவாகிற புயல்கள் ஹரிகேன்ஸ் என்று அழைக்கப்படுது. இரண்டாவதா டைஃபூன்ஸ். பசிபிக் ஓஷனில் உருவாகிற புயல்கள் டைஃபூன்ஸ் என்று அழைக்கப்படுது. மூன்றாவதா சைக்ளோன்ஸ். இந்தியன் ஓஷனில் உருவாகிற புயல்கள் சைக்ளோன்ஸ் என்று அழைக்கப்படுது. வரலாற்றில் பதிவு செய்த புயல்களிலேயே மிகப்பெரிய புயலா சைக்ளோன் டிப் இருந்து வருது. இந்த புயல் அக்டோபர் 4, 1979 உருவாகி 24 அக்டோபர் 1979 வலுவிழந்தது. இந்த புயல் ஜப்பான், பிலிப்பைன்ஸ் முதலான நாடுகளை கடந்து சென்றது. அப்படி கரையை கடக்கும்போது மணிக்கு 305 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியிருக்கு.